இந்த பல்ப்ஸை வந்து சாதாரணமாக எல்லாரையும் ஓப்பன் பண்ண முடியாது. டெக்னிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆளால் மட்டும்தான் இந்த பல்ப் ஓப்பன் பண்ணி சர்வீஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் உங்களுக்கு பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்து சர்வீஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து அப்பர் கேப்பை வந்து உடச்சிட்டிங்கன்னா அது மறுபடியும் வந்து நம்மளால் வந்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமாயிடும். அப்புறம் இந்த வீடியோவில் நம்ம எல்இடி லோ க்ளோவிங்கை வந்து எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி வந்து மொத்தம் 6 எல்இடிஸ் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. அது எப்படி இதில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஒரே ப்ராப்ளம் தான் இருக்கும். அதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வச்சுருக்கேன். ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது க்ளோ ஆகுதுங்களா. அப்போ இந்த எல்இடிலாம் கரெக்டாக இருக்குது. எந்த ஒரு எல்இடி வந்து ப்ராப்ளமோ அந்த எல்இடி லாக் பண்ணோம்னா நமக்கு வந்து கரெக்டாக எரியும். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எல்இடி தான் நமக்கு வந்து ப்ராப்ளம். ஸோ இதை நம்ம வந்து இப்போ வந்து எடுக்க போகிறோம். எடுத்துட்டோம்னா இந்த லைட் வந்து நல்லா க்ளோ ஆகும். பல்பில் நான் வந்து சார்ட் அவுட் பண்ணியிருக்கேன் எடுக்க வேண்டிய டயோட்ஸை, அதாவது லைட் எமிட்டிங் டயோடு. பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா ரெண்டுத்துலையும். அதை மட்டும் இப்போ நம்ம வந்து டீசால்டர் பண்ணி எடுத்துகிட்டு அந்த இடத்த வந்து க்ளோஸ் லூப் பண்ண போகிறோம். அப்போ தான் நமக்கு வந்து லைட்டு க்ளோ ஆகும். வாங்க நான் இப்போ அதை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதில் மொத்தம் 9 எல்இடிஸ். அதில் ஒன்று வந்து நான் வந்து ஷார்ட் அவுட் பண்ணி எடுத்தோம். நான் மென்ஷன் பண்ண பார்த்தீங்களா, மார்க் பண்ண அந்த எல்இடி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனோட் கேத்தோட் டெர்மினல் தெரியும். அந்த டெர்மினலில் போன வீடியோவில் பண்ண மாதிரி ஷார்ட் மட்டும் பண்ண போகிறோம். அதாவது 1 ட்ராப் வந்து லெட் வைக்க போகிறாங்க. வச்சோம்னோடனே இது வந்து ஆஸ் யூஷுவல் நார்மலாக எரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எல்இடியை வந்து நான் 1 லெட் ட்ராப் வச்சுருக்கேன். உங்களுக்கே தெரியும். பொதுவாக இது வந்து நம்ம எப்படி வைக்கணுன்றது முக்கியம் இல்லை. கரெக்டாக நம்ம அந்த 2 டெர்மினல் பிளாக் பண்ணால் மட்டும் போதும், வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. சரி வாங்க இது இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் ஹோல்டரில் போட்டுட்டேன். வாங்க இப்போ ஆன் பண்ணுவோம். சாரி, பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து ஃபென்டாஸ்டிக்காக வந்து க்ளோ ஆகுது. இப்போ 6 பல்பையும் ரெடி பண்ணி சீல் பண்ணி கஸ்டமர்கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எதனா டவுட்ஸ்னால்.